spirit, all of us are missionaries to the work of God. Indha tiruchabirukku kudi ovvoru angathiram devanudaiya uuliyakkararalaga irukkara. And all of us have to involve and then raise the people and bring people into the church and then see that we all grow together. Devan ellarime idhle kalandukundu devanudai suvishesha arivikkavendum. If we have that feeling of hatredness, jealousy feeling, please put aside all those things, let's come with love of God and worship together and receive the blessings of God. Oru vela pagai, oru vela virodum, oru vela orthrukkula orthr sanda irukkumanaal ellathu oru ooram vaitittu devanudai uulithukkaga undirindhu nam seyalpaduvom. I'm happy to say from the time I came here, I'm watching the whole church, you are all united happily, cheerfully, doing your work faithfully, worshiping together. I praise God for this. Naan tiruchabikku vandha nerathilirundhu ippo varaikku naan paarkrappa ellarume ottrumaiya onna ovvoru kaaryathilum onrai serndhu devanai neengal magimai paduthirukkira. If some of us are weak in certain things, we need to help our brothers and sisters to overcome this, not to tear them down, my friend. Oru vela nam madhile oru sila sagodharargal vandhu belavinamana sagodharargal irupaarlanaal avargalai naam belapaduthu vendum avargalai odikki veikka koodadhu. That's what Jesus did. Adhe than Yesu Kristu thulathile seidhar. You remember the story of that Mary Magdalene? மரியாளுடைய கதை நம்மளுக்கு நல்லா தெரியும். Those people caught her in adultery and brought before Jesus Christ and said, Lord, as for a Mosaic law, we have to stone her to death. மகத்தில் மரியால வந்து பிடித்து வந்து இயேசு கிறிஸ்து முன்னாடி வந்து நிப்பாடிட்டு மோசையுடைய சட்டப்பிரகாரம் படி இவளை கல்ல இருந்து கொல்லாமான்னு சொல்லி கேட்டாங்க. And then Jesus Christ started to write something on the floor. ஆனால் இயேசு கிறிஸ்து தரையிலே எழுத ஆரம்பித்தார். There he said, Jackson, you had affair with this same woman. அவர் எழுதறப்ப சொன்னாரு, ஜாக்சன், இந்த பெண்ணோடு கூட உனக்கு தவறான உறவு வைத்திருக்கேன்னு சொல்லி எழுதினார். உதயகுமார், you had an affair with this woman. உதயகுமார், உனக்கு இந்த பெண்ணோடு கூட நீ தவறான உறவு வைத்திருந்தேன்னு எழுதினார். Likewise, he began to write their names and tell them that you had an affair with this woman. அங்க நின்று கொண்டிருந்த ஒவ்வொருத்தருடைய பேர் அப்படியே கீழே தரையில எழுதி உனக்கு இந்த இது இருந்துச்சுன்னு சொல்லி எழுதறாரு. The moment he was writing the name, the fellows saw their names and they left the place and ran away. அவர் அவங்களுடைய பேரை பார்த்த உடனே யாரெல்லாம் அந்த பெண்ணை கல்லேறிய வந்தாங்களோ அவங்க எல்லாம் அப்படியே விட்டுட்டு ஓடிட்டாங்க. Jesus Christ asked that lady, இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை பார்த்து கேக்குறாரு, Where are the accusers, my lady? உன்னை அடிக்கும்படியா கொலை செய்யும்படி வந்த அவர்கள் எங்கே என்று கேட்டார். Go sin no more. போ, ஆனால் இனி பாவம் செய்யாதேன்னு சொல்லி. The spirit of the church should be like this, my friends. இயேசு கிறிஸ்து சொன்னது போலவே திருச்சபையினுடைய அந்த வாவி இப்படிதாக இருக்க வேண்டும். Forgiving spirit. மன்னிக்க கூடிய அந்த தன்மை. There are weakness in our churches. நம்முடைய திருச்சபையில் ஒருவேளை பலவீனங்கள் இருக்கலாம். There are weakness in our individual families. நம்முடைய குடும்பத்தில் ஒருவேளை பலவீனங்கள் இருக்கலாம். Individuals, we have our own weakness. நம்முடைய சொந்த வாழ்க்கையிலே நமக்குள்ளாக பலவீனங்கள் இருக்கலாம். But nevertheless, Jesus did not put aside. ஆனால் தேவன் நம்மை ஒதுக்கி வைக்கவில்லை. Instead, he said, he forgave them and then helped them to grow in the grace of God. அவர்களை மன்னியுங்கள், அவர்களும் சத்தியத்துக்குள் வளர நீங்கள் காரியம் செய்யுங்கள். Behold how good and pleasant it is for brethren to dwell together. சகோதரர் ஒருமித்து வாசம் செய்வது எவ்வளவு இன்பமான காரியம் என்று நாம் வாசிக்கின்றோம். Look at the birds in the sky, they fly together, they don't quarrel with each other. வானத்தில் பறக்கக்கூடிய அந்த பறவையை பாருங்கள், அது ஒற்றுமையோடு பறக்கின்றது, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை போடுறது கிடையாது. Have you seen hands in your house? நீங்க எறும்பு இருக்கிறத நீங்க பாத்திருக்கீங்க உங்க இல்லத்துல? How many of you have seen your hands in your house? Let me see your hands. வீட்ல எறும்பு வந்திருக்கு, எத்தனை பேர் பாத்திருக்கீங்க? Wherever the sugar and jaggery is there, it goes there, isn't it? அந்த சக்கரை இருக்குமானா அந்த இடத்துல ஏதாவது இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல எறும்பு வரும். I have been watching, you know, there's a lot of ants in our house also. என்னோட வீட்ல கூட நிறைய எறும்பு வரும், நான் அத பாப்பேன். How many of you have seen an ant sleeping? எத்தனை பேர் பாத்திருக்கீங்க எறும்பு தூங்குறத? எத்தனை பேர் பாத்திருக்கீங்க? Let me see your hands, please. உங்களுடைய கரத்தை நான் பார்க்க விரும்பறேன். Only one person has. You have seen when it sleeps. எறும்பு தூங்கி இருக்கிறத பாத்திருக்கியா? Oh, she is writing now. Okay, அவங்க இப்ப எழுதிட்டு இருக்கிறாங்க. All right, சார் அங்க இருந்து சொல்றாங்க, கை இங்க ஆட்டுறாங்க, நான் பார்த்தது இல்லைன்னு சொல்றாங்க. சரி, எல்லாரும் நான் பார்க்கலன்னு சொல்லி கை ஆட்டுறாங்க. I also tried my level best to watch an ant when it sleeps. நான் கூட ரொம்ப முயற்சி பண்ணேன், எறும்பு தூங்குறத எப்படியாவது பார்த்துன்னு முயற்சி பண்ணேன், ஆனா நானும் பார்க்கல. I have not seen an ant sleeping. எறும்பு தூங்குற நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. He has no leaders. Ants have no leaders. எறும்புக்கு வந்து எந்த ஒரு தலைவரும் கிடையாது. Can you know how straight they march with the behind, behind the other? அதுடைய மார்ச் பாத்திருக்கீங்களா எப்படி போகுதுன்னு சொல்லி? No leader, but they march one behind the other. ஒரு தலைவர் கூட கிடையாது, ஆனால் அது போறக்கூடிய அந்த வழியில நேரா போகுது. What about us as church members? இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை என்ன விசுவாச பிள்ளைகளே? Are we like ants?
நாம் எறும்பை போல இருக்கின்றோமா? Always busy doing God's work? நாம் தேவனுடைய ஊழியத்தை செய்வதிலே உற்சாகமா இருக்கின்றோமா? If you are not doing, I think the time has come that we need to work. ஒருவேளை நம்ம செய்யலன்னு சொன்னா இதுவே நேரம் நாம் Like ants, we should be united together. எறும்பை போல நாம் ஒன்றா இணைந்து தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். Only then we can finish the work of God. நாம் ஒன்றா செய்து இணைந்து செய்தால் மாத்திரமே தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியும். That's the reason it says this quickenham, that is 2015 to 2020, it says every member involvement. அதுதான் ஜிசில இருந்து பாக்குறோம். 2015 இருந்து அடுத்த 5 ஆண்டுக்குள்ள ஒவ்வொரு விசுவாசிகளும் திருச்சபைக்குடைய விசுவாசிகள் ஊழியத்தில் ஈடுபட வேண்டும். Each of you are a missionary to God. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரும் அழைக்கப்பட்ட ஊழியக்காரர்களாக இருக்கின்றீர்கள். You know the Naaman story? நாமனுடைய கதையை நீங்க கேட்டிருப்பீங்க. How many of you know the Naaman story? எத்தனை பேருக்கு நாமன் அந்த ராஜாவுடைய கதை உங்களுக்கு தெரியும்? There was a servant maid, you know, in her house. அந்த நாமனுடைய வீட்ல வந்து ஒரு வேலைக்கார பெண் இருந்தா. This Naaman had a deadly sickness known as leprosy. You know that? நாமானுக்கு வந்து ஒரு குஷ்டரோகம், ஒரு பெரிய நோய் இருந்துச்சு. But that girl told her mistress, Madam, if you go to the land of Israel, there is a prophet of God. That man, if he prays, your husband will be healed. ஆனால் அந்த அடிமை பெண் வந்து தன்னுடைய எஜமானி இடத்துல வந்து இவங்களுடைய கணவரை அந்த இடத்துக்கு கொண்டு போனீங்க, இவர் கொண்டு போனீங்கன்னு சொன்னா அங்க ஒரு தீர்க்க தரிசி இருக்கிறாரு, அவர் குணப்படுத்துவாருன்னு சொல்லி. She was a missionary in a strange land. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அயல் அழைக்கப்பட்ட அந்த அயல் நாட்டிலே அந்த பெண் வந்து தேவனுடைய ஊழியக்காரியாக. She was a captive, my friends. அவள் அடிமையாக கொண்டு செல்ல. She was a servant girl. அந்த வீட்டிலே அவள் ஒரு அடிமையாக நடத்தப்பட்டாள். But she ministered to God. She witness unto God. ஆனால் அவள் அடிமையா இருந்த பொழுது கூட தேவனுடைய தேவனுக்கு சாட்சியாக நின்றாள். தேவனுடைய Today God has called you and me to be a witness unto God. உங்களையும் என்னையும் தேவனுடைய சாட்சிகளாக இருக்கும்படி அழைத்து இருக்கின்றார். You are the sons and daughters of God. தேவனுடைய குமாரரும் குமார்த்திகளுமாக நீங்கள் இருக்கிறீர்கள். We are the royal priesthood. நாம் அழைக்கப்பட்ட பிரதான ஆசாரிய கூட்டமாக இருக்கின்றோம். Holy people. தேவனுடைய பரிசுத்த கூட்டமாக இருக்கின்றோம். And so we should represent our creator God. நம்மை படைத்த அந்த சிருஷ்டிகரை நாம் பிரதிபலிக்க வேண்டும். Let us be true Christians, my friends. நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருப்போம். Before I close, நான் முடிப்பதற்கு முன்பதாக, I want to challenge each one of you. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒரு சேலஞ்ச நான் வைக்கிறேன். I want to challenge the members of the church at Lovely Tamil Church. இந்த லவ்லி தமிழ் திருச்சபைக்குடைய ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் இந்த ஒரு சேலஞ்ச நான் வைக்கிறேன். You are the children of God. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். God has specially called for a specific purpose. தேவன் உங்களை விசேஷித்த ஒரு அழைப்புக்காக உங்களை அழைத்திருக்கிறார். To be a true witness, true Christians. தேவனுடைய உண்மையாக சாட்சியாக இருக்கும்படி. If you are a artificial Christian, you cannot be a true witness, my friends. ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு போலியான கிறிஸ்துவராக இருப்பீர்களானால் உண்மையான சாட்சியாக இருக்க முடியாது. Let's be like Job. யோபுவைப் போல நாம் இருப்போம். He was a perfect and a upright man. அவன் உத்தமனும் சன்மார்க்கனுமாக தேவனுக்கு முன்பாக இருந்தான். He feared God, my friends. அவன் தேவனுக்கு பயந்தான். Not only that, he never thought evil about others. அது மட்டும் கிடையாது, மற்றவர்களை குறித்து தீமையான காரியத்தை கூட அவன் சிந்தித்தது கிடையாது. As members of the church, I want to tell you, let these qualities be in you. தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் யோபு இடத்துல இருந்த அந்த தன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கட்டும். There might be some time that Job must have made a mistake. சில நேரங்களில் யோபு தவறு செய்திருக்கலாம். But one thing I want to tell you, the real model for your life and my life is none other than Jesus Christ, the King of Kings, the Lord of Lords. உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலும் ஒரு உன்மாதிரி யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவாக இருக்க வேண்டும். Let's behold Lord Jesus Christ. இயேசு கிறிஸ்துவை நாம் இருக்க பிடித்துக் கொள்வோம். When you behold him, he will change you, my friend. அவரை இருக்கவாக பிடித்துக் கொள்வோமானால் அவரை போலவே நாம் மாறுவோம். When Jesus Christ comes into our lives and our character, our nature, our thinking, our association with people, everything gets changed. இயேசு கிறிஸ்து நம்முடைய இதயத்திலே வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறுகின்றது. I believe you will take control of Jesus into your life and invite Jesus control into your life so that the Lord can do miracle in your lives. உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்யும்படியாக நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். The Bible says, Behold, I stand at the door and knock. வேதம் சொல்கின்றது, இதோ வாசற்படியில் நின்று நான் கதவை தட்டுகின்றேன் என்று. If anyone hears my voice, let him open the door. என்னுடைய சத்தத்தை கேட்டு ஒருவன் கதவை திறந்தால்,
அவனிடத்திலே நான் வருவேன் என்று சொல்கின்றார். The Lord is calling you, my friends. பிரியமானவர்களே, தேவன் உங்களை அழைக்கின்றார். Today is the day of salvation. இந்த நேரமே, இன்றைய தினமே இரட்சிப்பின் நாளாக இருக்கின்றது. As members of this church, I want you to be united. இந்த திருச்சபையினுடைய பிள்ளைகளாக ஒன்றாய் இருக்க வேண்டும். You all should rally together, work together and be vigilant doing the Lord's work. நாம் ஒன்றாய் இணைந்து ஒன்றாய் சேர்ந்து தேவனுடைய ஊழியத்தை நாம் செய்ய வேண்டும். When you do the Lord's work, God will bless you. தேவனுடைய ஊழியத்தை செய்யும் பொழுது தேவன் உங்களை ஆசீர்வதிக்கின்றார். God will bless our families. தேவன் உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கின்றார். God will bless our families and church. உங்களுடைய திருச்சபையும் தேவன் ஆசீர்வதிக்கின்றார். God will bless our nation. தேவன் நம்முடைய நாட்டையும் ஆசீர்வதிப்பாராக. Give glory and honor to God, who is the creator of this world. இந்த உலகத்தை படைத்த தேவன் ஒருவருக்கு மாத்திரமே மகிமையும் கனத்தையும் நாம் செலுத்துவோமாக. God bless each one of you. தேவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.